வணக்கம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா முதலாளித்துவம், பொதுவுடைமை இந்த ரெண்டுமே தனி மனித விடுதலையை பற்றி தான் பேசுகிற மாதிரி உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டில் எது சிறந்ததுங்கிற உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இதில் தனி மனித விடுதலையை முதலாளித்துவம் பேசினாலும் முதலாளித்துவங்கிறது மிகவும் ஆபத்தான ஒரு விஷயம். நிலவுடைமை சமூகத்திலிருந்து பிரித்து எடுத்து மக்களை தன் பக்கம் இழுத்துக்க முதலாளித்துவம் பயன்படுத்திய ஒரு கருவிதான் தனி மனித விடுதலை அல்லது தனி மனித சுதந்திரம் என்பது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அது தனி மனித விடுதலையை பற்றி அதிகமாக பேசும். ஆனால் இந்த பூமியில் உள்ள வளங்கள் எல்லாமே யாருக்கு சொந்தம்னு கேட்டிங்கன்னா முதலாளித்துவம் முதலாளிங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லும். உழைக்கும் வர்க்கம் அவங்க சொல்கிற நேரத்துக்கு அவங்களுடைய உழைப்பை முதலாளிக்கிட்ட விற்று அதன் மூலம் கிடைக்கக்கூடிய பணத்தை வச்சு அவங்க வாழ்வாதாரத்தை பார்த்துக்கணும்னு சொல்லும். இதுதான் முதலாளித்துவம். அது முதலாளி இந்த நிலம் யாருக்கு சொந்தம்னு கேட்டால் அது முதலாளிக்கு தான் சொல்லுமே தவிர உழைக்கும் வர்க்கத்துக்கு சொல்லாது. ஆனால் தனி மனித சுதந்திரத்தை மிக அழகாக பேசும். இப்போ நீங்கள் கூட்டு குடும்பம் சிறந்ததா இல்லை கணவன் மனைவி குழந்தைகள்னு தனியாக வாழ்கிறது சிறந்ததான்ட்டு கேட்டால் முதலாளித்துவம் தனியாக வாழ்றது தான் சிறந்ததுன்னு சொல்லும். அப்போ தான் அவங்களுடைய பொருள் அவங்க உற்பத்தி பண்ணுற பொருளோட விற்பனை அதிகமாக இருக்கும். கூட்டு குடும்பமாக இருந்தால் அவங்க உற்பத்தி பண்ணுற பொருளுடைய விற்பனை கம்மியாக தான் மாறும். அதனால் இது கண்டிப்பாக முதலாளித்துவம் கண்டிப்பாக தனியாக வாழ்கிறது தான் சிறந்ததுன்னு சொல்லும். தனியாக வாழ்றது தான் சிறந்ததுன்னு சொல்லும். அதுக்கு அது தனி மனித சுதந்திரத்தை அதிகமாக வலியுறுத்தும். இப்போ நீங்கள் பொதுவுடைமையை பார்த்தீங்கன்னா அது தனி மனித விடுதலையை விட மக்கள் கூட்டத்தின் விடுதலை தான் பேசும். இந்த நிலம் இந்த பூமியில் உள்ள வளங்கள் யாருக்கு சொந்தம்னு கேட்டால் அது கண்ணை மூடிக்கிட்டு சொல்லும். இது உழைக்கும் வர்க்கத்துக்கு தான் சொந்தம் கண்ணை மூடிக்கிட்டு சொல்லும். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா தனி மனித விடுதலையை யாராவது அதிகமாக பேசுனாங்க, யாராவது அதிகமாக வலியுறுத்துறாங்கன்ட்டு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் கண்ணை மூடிட்டு சொல்லலாம். அவங்க முதலாளித்துவத்துக்கு தான் சாதகமாக இருக்காங்க, பொதுவுடைமைக்கு அவங்க சாதகமாக இல்லைன்ட்டு நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு சொல்லலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். வேறு ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.